இதே மாதிரி இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ரா மாத்ரா. ரா மாத்ரானா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ரா சவுண்டு. ஸோ ரா சவுண்டு எப்படி படிக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் ரா. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ரா இது மட்டும் கிடையாது, இன்னும் 4 டைப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 3 டைப் ரானே ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். லாஸ்ட்டு ஒரு சி மாதிரி ஒரு பெண்டு இருக்குது பார்த்திங்களா, கீழே ஆதாரான்னு போட்டிருக்கேன். அதை உங்களுக்கு ஆஃப் ரா, அதாவது இர் சவுண்டில் ப்ரொனவுன்ஸ் பண்ணி படிக்க போகணும். ஸோ ஃபஸ்ட்டு ரா, இதை பூரா ரா சொல்லுவாங்க. பூரா ரான்னா ஃபுல் ரா. ஸோ அதை எப்படி படிக்கலான்னு பார்க்கலாம். ரா சவுண்டு ந ர இம், நரம். சாஃப்ட் கர்ணா, கர்ணா. ஸோ டூ, டு டூ அப்படி சொல்கிறோம். நெக்ஸ்ட் இதுவும் ரா சவுண்டில் தான் படிக்க போகிறோம். இது லெட்டரோட கீழேயே ஜாயிண்ட் ஆகி வரும். ஸோ இதை எப்படி படிக்கலான்னு பார்க்கலாம். ட்ரம், டா கூட ரா கீழே ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள், அந்த உல்டா வி. ஸோ ட்ரம். நெக்ஸ்ட்டு ட்ரக், ட்ரக்கு, டா கூட ஜாயிண்ட் ஆகி வந்தது. ஸோ இதுவும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் ரா தான். ஸோ ஒரு ஸ்லாஷ் மட்டும் உங்களுக்கு வரும் கீழே லெட்டர்ஸோட. ஸோ அது எப்படி படிக்கலான்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். பிரேம், பிரேம்னா லவ். நெக்ஸ்ட்டு ஜிக்ர, ஜிக்ரனா டிஸ்கிரைப். நெக்ஸ்ட் இந்த லெட்டர் தான் நம்ம சொல்லியிருந்தோம் ஃபைனலாக, ஆஃப்ரா. ஸோ அதை இர் சவுண்டில் படிக்க போகிறோம். ஸோ ஒரு பென் மாதிரி வரும் லெட்டர்ஸ் மேலே, அதை நம்ம இர் சவுண்டில் படிக்க போகிறோம். க இர் இம், கர்ம, ஒர்க்கு. தர்ம, ஸோ ரிலீஜியஸ். ஸோ இதை தான் பார்க்க போகிறோம்.